ப்ரோ அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா பாக்ஸர் பப்பி ப்ரோ. ஓகேவா, இவன் வந்து 5 months ஆகுது ஃபீமேலு. இப்போ நம்ம பாக்ஸர் இப்போ ப்ரீடிங்கான ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அப்கமிங்கில் பாக்ஸர் ப்ரீடிங் பண்ணலாம்னு சொல்லி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கான ஃபர்ஸ்ட் பப்பி தான் இவ எடுத்து வளர்த்துட்டு இருக்கோம். இவன் நல்ல ஷோ குவாலிட்டி தான். பக்காவை நான் 20,000 வாங்கினேன். பாக்ஸருக்கும் அதே மெயின்டெனன்ஸ் தாங்க, பெரிய இஷ்யூலாம் இல்லை. பாக்ஸரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ப்ராப்பராக நல்ல ஹை ப்ரோட்டீன் ஃபுட்டு கொடுக்கணும். ஆனால் ஃபர்ஸ்ட் ட்ரெண்டிங் நல்லா போயிட்டு இருந்தது. இப்போ ட்ரெண்டிங் ஸ்லோவாக இருக்கு. ஃபியூச்சர்ல வின்னிங் டாக்ஸை பொறுத்து ட்ரெண்டிங் வரலாம். ஓகேவா, அப்கமிங் பப்பீஸ் நம்மகிட்டே பாக்ஸர் இருக்கு. உங்களுக்கு ஷோ குவாலிட்டி வேணும்னா இது எடுத்து பார்த்தீங்கன்னா பிரீடர் அவர்கிட்டே அவர் வந்து ஷோ குவாலிட்டி மட்டும் தான் பண்றாரு. அப்கமிங் மொத்தம் 7 பப்பீஸ் இருக்கு. கண்டிப்பா வாங்க, நான் பெஸ்ட் பிரைஸ் எடுத்துறேன். கண்டிப்பா கிடைக்கும். இவளுடைய பிளட்லையும் இருக்கு, இவங்க ஃபாதர் பிளட்லையும் இருக்கு பப்பீஸ். அப்கமிங்ல பப்பீஸ் இருக்கு. இவங்களுக்கும் அதே தாங்க, ஃபீடிங் மெயின்டெனன்ஸ் எல்லாம் ஒண்ணுதாங்க. நீங்க வாங்குறது மட்டும் உங்களுக்கு பிடிச்ச பிரீட் வாங்கிக்கணும், அவ்வளவுதான். ப்ராப்பரா மெயின்டெனன்ஸ்